வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஜிப்ரானிக்ஸ் vita ப்ளஸ் 16 வாட்ஸுங்கிற ஒரு ஸ்பீக்கர் தான் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். இதோட ப்ரைஸ் எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 1500 சம்திங் இருக்குது ஃப்ளிப்கார்ட்டில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட ஹைலைட்ஸ் வந்து நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இதோட பவர் அவுட்புட்டுன்னு பார்த்தீங்கன்னா 16 வாட்ஸு, பவர் சோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஏசி அடாப்டர் தான். பேட்ரி லைஃப்னு பார்த்தீங்கன்னா 12 ஹவர்ஸ் கொடுத்துருக்காங்க. சார்ஜிங் டைம் பார்த்தீங்கன்னா 3.5 ஹவர்ஸ் சார்ஜிங் டைமு. ப்ளூடூத் வெர்ஷன் பார்த்தீங்கன்னா 5 கொடுத்துருக்காங்க. ஒயர்லெஸ் ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 7 மீட்டர் கொடுத்துருக்காங்க. மெமரி கார்டு ஸ்லாட் அவைலபிளாக தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பேக்கிங்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு குவாலிட்டியாகவே இருக்குது பேக்கிங்கு. இதில் கலர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 5 கலர் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இந்த ஸ்பீக்கரில். இந்த ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா கையில் நல்லா கொஞ்சம் வச்சுக்கிறதுக்கு நல்லா வெயிட்லெஸ்ஸாகவே இருக்குது. நல்ல ஒரு குவாலிட்டியாகவே தெரியுது நமக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் 2 ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்பீக்கர் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். அதாவது ஒரு பேச்சுலர் ரூம்ஸில் இல்லை கொஞ்சம் ஏஜ்டு பர்சன்லாம் கேட்குறதுக்கு இந்த ஸ்பீக்கர் கொஞ்சம் நல்லா ஒர்த்துன்னு நான் சொல்லுவேன் தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட கண்ட்ரோல் ஆப்ஷன்லாம் சைடில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மெமரி கார்டு ஸ்லாட்டும் கொடுத்துருக்காங்க. கூடவே யூஎஸ்பி பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரேடியோ ஆப்ஷன் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மீடியா வால்யூம் கண்ட்ரோலு, கால் ஃபங்க்ஷன். சார்ஜிங் போட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சி டைப்பு கிடையாது, நம்ம நார்மல் மொபைல் சார்ஜ் டைப்பு தான் கொடுத்துருக்காங்க. ஓகே தான், அது வந்து ரொம்ப மைனஸ் எல்லாம் கிடையாது. இதில் நான் சாங்க்கு ப்ளே பண்ணி கேட்டு பார்த்தேன். 1500 ரூபாய்க்கு ஒரு லாங் லைஃப் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஸ்பீக்கர் தான் நான் சொல்லுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.